ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபாத்திமா சமையல். ஃபாத்திமா சமையலில் இன்றைக்கி நம்ம சிக்கன் செமி கிரேவி ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க, அது பார்க்குறதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், அதுக்கு ஒரு நம்ம மசாலா எடுத்துக்கலாம். இது ஒரு 3 காஷ்மீர் சில்லி, 1 ஸ்பூனு ஜீரகம், 1 ஸ்பூனு தனியா, 1.5 ஸ்பூனு சோம்பு, 1 ஸ்பூனு கரம் மசாலா, 1 ஸ்பூனு மஞ்சத்தூள், 1 ஸ்பூனு மிளகாத்தூள். இது சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு. நான் மிளகு வைக்கல, ஏன்னா ஏற்கனவே நான் ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அது எடுத்து வச்சுருக்கேன். அது மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்கு முந்தி ஒரு அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆனியன், பெரிய வெங்காயம், அதை கொஞ்சம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 போட்டுட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் போடுங்க. ஒரு வெங்காயம் நறுக்கி பாதி இது இங்கே பொரிச்சுக்கலாம், பாதியும் அதில் போட்டு அரைச்சிக்கலாம் மசாலா கூட. சின்ன வெங்காயம் ஒரு 10 போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா செவந்துடட்டும். செவந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். இது கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ சிக்கனுக்கு மசாலா போடலாம். ஒரு பவுலில் சிக்கன் போடலாம். சிக்கன் இது 1/2 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் போட்டுட்டு அதில் பாருங்கள், அது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதில் அந்த பவுலில் ஒரு 2 ஸ்பூனு நம்ம மசாலா பாருங்கள் அரைச்சாச்சு. இது இப்போ போட வேண்டாம், அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ முதல்ல லெமன் ஜூஸ் ஒரு 2 ஸ்பூனு லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் உப்பு, அந்த சிக்கனுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா காரம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு விழுது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா பிசறிட்டு மசாலாவை போட்டு பிசறிக்கலாம். 1 ஸ்பூன் தயிர், கட்டி தண்ணி இல்லாத தயிர் 1 ஸ்பூன் போட்டு அதையும் பிசைஞ்சுக்குவோம். நல்லா பிசிறி வச்சிடலாம். இது கூட மசாலா, அந்த மசாலா நான் 3 காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன் கலருக்காக. மீதி 1.5 ஸ்பூனுக்கு நான் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அது இல்லைன்னா மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு போட்டுக்கோங்க. இதில் நான் மிளகு காட்டலை உங்ககிட்ட, மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டேன், நீங்கள் பார்க்கல அப்படிங்கிறதுக்காக நான் அது காட்டினேன். இப்போ இது மசாலாவை இதில் போட்டு இது நல்லா பிசறி வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் தனியா, 1.5 ஸ்பூன் சோம்பு, ஒரு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு, கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1 ஸ்பூனு. இவ்வளோ தான் இதோட மசாலா. இது எல்லாத்தையும் மிக்ஸியில் அரைச்சிட்டு நம்ம இதில் கலந்துட்டோம். அவ்வளோதான். இதை மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 hour இது மேரினேட் ஆகட்டும், நல்லா ஊறணும். ஒரு 1/4 மணி நேரமாவது ஊற விடுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, 1/2 hour ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ப்ரெஷர் பேனில் அந்த ஊறின சிக்கனை போட்டுடலாம். நான் குக்கர்லேயே தான், இந்த பேனில் தான் வேக வைக்க போகிறேன். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நம்ம பொரித்த அந்த ஆனியன், வெங்காயம், இதை வறுத்து வச்சுருந்த அந்த வெங்காயத்தை இதோடு சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, இந்த காரத்துக்கு கொஞ்சம் உப்பு போடணும். முதல்ல கொஞ்சமாக தான் போட்டேன். முதல்ல நிறைய போட்டால் இப்போ போடாதீங்க,
நான் இப்போ கொஞ்சம் போடுவேன், போட்டுறேன். அந்த எண்ணெய் ஆயில் நம்ம ஆனியன் பொரித்த ஆயிலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த சிக்கனில் ஊற்றிடுங்க. போதுமானு பாருங்கள், பத்தலைன்னா இன்னும் ஒரு ஸ்பூனு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான், சப்பாத்தி, புரோட்டா, குல்ச்சா எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷு நல்லாயிருக்கும். குஸ்காவுக்கு நல்லாயிருக்கும், நெய் சோறுக்கு நல்லாயிருக்கும், எல்லா இதுக்கு இட்லிக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக ஒத்து வரும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள். இது நம்ம எதுவும் வறுக்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் பச்சையாக அரைச்சி இதில் போட போகிறோம். தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க, தண்ணி ரொம்ப வேண்டாம். ஏன்னா சிக்கன்லேருந்து வேறு தண்ணி விடும். அதனால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, தண்ணி ரொம்ப விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம இது செமி கிரேவி தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் முதல்லையே நல்லா உப்பு போட்டால் இப்போ போட வேண்டியதில்லை. நான் முதல்ல கொஞ்சமாக போட்டேன், அதனால் இப்போ கொஞ்சம் போடுறேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு இதை அடுப்பில் வச்சிட வேண்டியது தான். ஒரு 4 விசில். என்னோடய பேன் 4 விசிலுக்கு வேகும். பட்டு உங்களோட குக்கர்லாம் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். அது 3ஆ 4ஆங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை போல் எப்படி வேகுங்கிறத நீங்கள் அந்த விசில் பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பார்த்து தான் நம்ம வச்சுக்கணும். இதை இப்போ மூடி விசில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இப்போது விசில் முடிஞ்சு குக்கரை ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு திரும்பவும் நம்ம அதை கொதிக்க விடலாம். நல்லாவே வெந்துருச்சு எல்லாம். இப்போ நம்ம திரும்ப அடுப்பை பற்ற வச்சுட்டு அதை கொதிக்க விட்டு நம்ம இது பண்ணலாம். பாருங்கள், இப்போ ரொம்ப இது பண்ணால் கூட ரொம்ப இருந்தால் உடஞ்சிரும் சிக்கன் பீஸ். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் சொல்லுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோ இது காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்போவுமே எங்கள் வீட்டில் இது வச்சா எல்லாருமே கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்கன்னு. இதில் இங்கே பாருங்கள், கஸ்தூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி அதில் போட்டுருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை கொஞ்சம் மேலே தூவினா போதும். அவ்வளோதான், நம்ம ரொம்பலாம் சேர்க்குறது இல்லை இதில். அவ்வளோதான், வெந்திருக்கு பாருங்கள் எவ்வளோ எப்படி வெந்திருக்குன்னு. எவ்வளோ நல்லா எண்ணெய் எல்லாம் எப்படி வெந்திருக்கு, ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. இது ரொம்ப சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப பியூராக செய்யுங்க. இது ரொம்ப ஈஸி மெத்தடு. நம்ம அதை செஞ்சு இதை செஞ்சு வறுத்து கிரைண்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் கலக்கி எடுத்து வச்சு வேக வைக்கிறோம். அவ்வளோதான், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெண்ணெய் போட்டுடலாம். ஏன்னா சிக்கன் ஐட்டத்துக்கெலாம் கொஞ்சம் வெண்ணெய் சேர்க்குறது நல்லது. அதனால கொஞ்சம் நான் ஒரு ஸ்பூனு கொஞ்சம் பட்டர் சேர்க்குறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது வேணும்னா அதெல்லாம் ஆப்ஷனல் தான். வெண்ணெய் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. எண்ணெய் ஆயிலோட போதும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே இது ஒத்து வரும். எல்லாமே இட்லி, தோசை எல்லாமே இது நீங்கள் எல்லாத்துக்கும் ஒத்து வர்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதை நம்ம இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு மாற்ற வேண்டியது. இப்போது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்லுங்கள். யாருக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாருக்கும் சொல்லுங்கள். சொல்லி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நான் இது வரைக்கும் என்னோடய சேனலை இவ்வளோ நேரம் எல்லோரும் வாட்ச் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நம்ம இறக்க போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு வரேன். இது வரைக்கும் என் சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸு.
தேங்க்யூ. அடுத்த ரெசிபிக்கு நாளைக்கு வரேன். ஓகே, பை.